ஆப்போசிட் டைரக்ஷன். வேற ஒரு பொண்ணு கல்யாணம். அவன் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்த உடனே நான் மனசுல போய் இல்ல, அவன் வாழ்க்கையில இல்லதானே அர்த்தம். சொதப்பிட்டேன். எனக்கு தெரியும் நான் சொதப்பிட்டேன் பயங்கரமா. அவன் போயிடுவான் நான் நினைக்கல. அன்னைக்கு கூட அவன் போயிடுவான் நான் நினைக்கல. நிமிஷம் அவன் என்கிட்ட பேசியிருந்தா. கிளாஸ் ரூம்குள்ள வந்தான் கோமா. நான் அவனை தாண்டி பசங்களுக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சேன். அவன் போயிட்டான். என்ன கட்டி பிடிச்சு நான் கூட எப்பவுமே இருப்பேன், இனிமே உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லியிருந்தா நான் அங்கிருந்து போக விட்டுருக்க மாட்டேன். அவனை போக விட்டுருக்க மாட்டேன்.